ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு ஈஸியான ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். முதல்ல சூப் செய்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு 4 பீன்ஸ் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய கேரட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன கேரட்டாக இருந்துச்சுன்னா 2 கேரட் போட்டுக்குங்க. அப்புறம் 1 கியூப் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வீட்டில் மேட் பண்ணது அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பல் பூண்டு கல்லில் தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அது கடைசியாக ஆட் பண்ணணும். வாங்க இப்போ எப்படி சூப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை பாத்திரத்தில் ஆட் பண்ணுங்கள். அது மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. பட்டர் மெல்ட் ஆன உடனே நம்ம தட்டி வச்சுருக்க 2 பல் பூண்டை போடுங்க. பூண்டை தோலோடு தட்டி போடுங்க. அப்போ தான் நல்லா வாசம் வரும். நம்ம ஒரு 2 வதக்குனதையுமே ஸ்மெல் சூப்பராக இருக்கும். பூண்டு லேசாக ரோஸ்ட் ஆன உடனே நம்ம அறுத்து வச்சுருக்க காய்கறியெல்லாம் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சூப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் 2 பேத்துக்கு தான் செய்கிறேன். ஸோ நான் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா காயெல்லாம் வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சால்ட் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. திரும்பவும் நல்லா ஒரு கொதி விடுங்க. கொதி விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வெஜிடபிள் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க பெப்பர். பெரியவங்க தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கோல்டு காஃபுக்கு ஃபீவருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் சூப்புக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஜீரணத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சூப் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஃபுட்னே நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாடா, பை பை, see you.